வெல்கம் டு சிஆர்டி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் உடனுக்குடன் இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்கை கிங்குடைய கோல்டு ஃபீஸ்டுடைய பர்ஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கை கிங் ஃபயர்வொர்க்ஸ் உடைய கோல்டு ஃபீஸ்டுடைய டெஸ்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டெஸ்டிங் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.